இந்த வண்ணத்து பூச்சி பிராண்ட்ல இருக்கக்கூடிய மிக்ஸி ரன் ஆகுது, ஆனா சம்டைம்ஸ் பட்டக்கு பட்டக்குன்னு சத்தம் வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கையில கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கறத பாத்துடலாமா? சோ அதுக்காக டப்பியை கவுத்து போட்டு கீழே இருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு உள்ள மோட்டரை செக் பண்ணா கார்பன் பிரஷ் ஹோல்டர் டமால் டுமில் ஆடுது. அந்த ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணிருக்க ஒரு ஸ்க்ரூ அந்த மிக்ஸில இல்ல. சோ அந்த ஹோல்டரை சரியா கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா மோட்டரை டிஸ்மேண்டில் பண்ணி ஆகணும். சோ அதுக்கான முதல் ஸ்டெப் இந்த கப்ளர் கழட்டுறது தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு 3 ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. சோ அந்த 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா மோட்டரோட பாடி தனியா வந்துருச்சு. உள்ளுக்குள்ள ஒரு சில பார்ட்ஸ் எல்லாம் உடைஞ்சு போய் வேற கிடக்கு. சோ ஆல்மோஸ்ட் இந்த மிக்ஸியே கண்டமா தான் இருக்கு. தென் இந்த ஆர்மேச்சரோட காம்பன்சேட்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா தெரிஞ்சு போயிருக்கு. சோ அதையும் நம்ம புதுசா மாத்தி ஆகணும். ஓகே, இப்போ அந்த ஆர்மேச்சரை புதுசா மாத்தணும் அப்படின்னா மோட்டரை கம்ப்ளீட்டா டிஸ்மேண்டில் பண்ணி ஆகணும். சோ 2 ஸ்க்ரூ தான் கொடுத்திருக்காங்க. மெஷினை வச்சு கலட்டி ஏத்தி சறுக்கு புறுக்குன்னு. இப்போ நமக்கு முதல்ல கையில வரது மோட்டரோட டாப் கப், தென் ஆர்மேச்சர். இந்த ஆர்மேச்சரோட காம்பன்சேட்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா தெரிஞ்சிருக்கு. காரணம் பாத்தீங்கன்னா அந்த ஹோல்டர், கார்பன் பிரஷ் ஹோல்டர் ப்ராப்பரான ஃபிட்டிங் இல்லாதனால அங்கேயும் இங்கேயும் உராசி இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. தென் இப்போ பாட்டம் கப்ல இருக்கக்கூடிய அந்த கார்பன் பிரஷ் ஹோல்டர் சோ தனியா எடுத்து நம்ம இப்ப க்ளீன் பண்ணிடலாம் பக்காவா. இதுக்குள்ள இருந்த கார்பன் பிரஷ் ரொம்ப தேஞ்சு போயிருக்கு. சோ இப்போ அதனால புதுசா கார்பன் பிரஷையும் மாத்தி ஆகணும். பாருங்க கம்ப்ளீட்டா தேஞ்சு போச்சு. தென் இப்போ அந்த ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்றதுக்காக 4 ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். இப்போ ப்ராப்பரான பொசிஷன்ல கார்பன் பிரஷ் ஹோல்டரை வச்சு 4 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணா அதோட வேலை முடிஞ்சு போச்சு. இந்த ஹோல்டர்ல ஆல்ரெடி இருந்த ஸ்க்ரூஸ்ல எங்க போச்சு அப்படிங்கிறது புரியாத மர்மமாவே இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நமக்கு இல்ல புது கார்பன் பிரஷும் புது ஆர்மேச்சரும் வந்துடுச்சு. சோ இப்போ ரெண்டையும் நம்ம அப்படியே சேஞ்ச் பண்ணிடலாமா? சேம் மாடல்ல வண்ணத்து பூச்சிக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய ஆர்மேச்சர் புதுசா வாங்கியாச்சு. சோ இப்போ நம்ம அப்படியே ஃபிட் பண்ணிடலாம். இப்போ அசெம்பிளி செக்ஷனுக்குள்ள ஃபீல்டு காயிலுக்குள்ள ஆர்மேச்சர் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு தென் டாப் கப் அதுக்கப்புறம் பாட்டம் கப் போட்டு 2 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணா இந்த மோட்டரோட ஃபிட்டிங் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஃபிட் பண்ணும்போதே தெரியும் ஆர்மேச்சர் லேசா சேக் ஆச்சு அப்படின்னா வாசர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், முன்னாடியோ பின்னாடியோ ஷாஃப்ட்ல. இப்போ இந்த கேஸ்ல ஃபிட்டிங் பக்காவா இருக்கு. சோ வாசர் தேவைப்படல. இப்போ இந்த ஆர்மேச்சரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக மோட்டரோட பாட்டம் கப்ல ஒரு சின்ன பால் ட்ரெஸ் கொடுத்திருப்பாங்க. சோ அந்த பால் ட்ரெஸ் இந்த மாதிரி நட்டுக்கு உள்ள இருக்கும். அதை கலட்டிட்டு அந்த பால் ட்ரெஸ் அதுக்குள்ள போட்டு லாக் பண்ணிடலாம். சோ இதன் மூலமா நம்மளால ஆர்மேச்சரோட முன்னையும் பின்னையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ரொம்ப டைட்டா இருந்துச்சு அப்படின்னா இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு நட்டை டைட் பண்ணா அதோட வேலை சிம்பிளா முடிஞ்சு போயிடும். இப்போ கரெக்டான பொசிஷன்ல ஆர்மேச்சர் ஃபிட் ஆயிடுச்சு, சீட்டிங் ஆயிடுச்சு. இப்போ கார்பன் பிரஷ் அந்த கார்பன் ஸ்லாட்ஸ்க்குள்ள போட்டுடலாமா? கார்பன் பிரஷ் அந்த ஹோல்டருக்குள்ள விட்டு இன்சர்ட் பண்ணிட்டு ஸ்ப்ரிங்கை அழுத்தி பிடிச்சி ஃபீல்டு காயில இருந்து வரக்கூடிய அந்த ஒயரை கிளிப் டைப்ல இருக்கும். சோ அதை வச்சு லாக் பண்ணா அதோட வேலை முடிஞ்சு போச்சு. ஃபிட்டிங் சொல்றது ரொம்பவே ஈஸி தான். ஆனா இந்த ஸ்ப்ரிங் போய் சீட் ஆகிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஸ்ப்ரிங்கை அழுத்தி பிடிச்சி அந்த கிளிப்பை லாக் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம லாக் பண்ணி முடிச்சிட்டோம். 2 கார்பன் பிரஷையும் போட்டாச்சு. இப்போ ரன் பண்ணி பார்க்கலாமா? ஓகே, சூப்பரா ரன் ஆகுதுல. இப்போ பாடியோட ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த வண்ணத்து பூச்சி மாடல்ல 2 ஷீட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மோட்டரை வச்சு மேல இருக்க 3 ஸ்க்ரூயும் லாக் பண்ணா இந்த மோட்டர் கரெக்டா ஃபிட் ஆயிக்கும். இந்த பதிவோட கண்டினியூஷன் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.